ஹாய் குழந்தைகளே, இது பிரசன்னா குட்டி ஸ்டோரீஸ். ஒரு நாள் ஒரு குட்டி முயல் காடு வழியாக நடந்துச்சு. அவன் ஒரு குட்டி பறவையை பார்த்தான். அந்த பறவை ரொம்ப பசிச்சிருந்தது. முயல் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் தன்னோட கேரட்டை அந்த பறவைக்கு கொடுத்தான். அந்த பறவை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நல்ல மனசு இருந்தா எல்லாருக்கும் நிறைய சந்தோஷம் கிடைக்கும். Hey everyone, it's so great to see you. Don't forget to hit that subscribe button right over there.